ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நாம் வந்து இன்றைக்கி ஃபெவிகம் செகண்ட் வந்து நம்ம சாஃப்ட் க்ளே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்லைம் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து ஃபெவிகம் எடுத்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட் க்ளேயும் அதோட எடுத்து போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முக்கி லிக்விடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்லைம் மேக் பண்ண போகிறோம். எப்படி வருது அப்படின்றது தான். நார்மலாக வந்து சாஃப்ட் க்ளே வந்து அவ்வளோவா மிக்ஸ் ஆகாது. சாஃப்ட் க்ளேயும் க்ளூ கன்னும் ஃபெவிகமும் மிக்ஸ் ஆகாது. இதுலேயும் அதே தான் திட்டாக கிடக்கும். ஆனாலும் நம்ம வந்து ஸ்லைம் மேக் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி வருதுன்றது தான் பார்க்க போகிறோம். சாஃப்ட் பண்ணதில் லாஸ்ட்டாக வந்துட்டு நம்மளுக்கு ஸ்லைம் கிடச்சிருச்சு. சூப்பரான ஒரு ஸ்லைம் கிடச்சிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா பாய்.